ஹலோ நண்பா, இன்றைக்கும் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் தான் நம்ம சந்திச்சிருக்கோம்னு சொல்ல முடியும் நண்பா. இன்றைக்கும் ரொம்ப சூப்பரான ஒரு வண்டி, அதுவும் பஜாஜ் தரப்புலேருந்து பஜாஜ்லேருந்து டோமினாரோட 250 பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி வந்து சும்மா வேறு லெவலில் இதோட ஸ்பெக்ஸ் இருக்குன்னே சொல்ல முடியும். சிட்டி டிரைவிங்க்கும் சரி, ஹைவேல க்ரூஸ் பண்ணுறதுக்கும் சரி, என்ன ஒன்று இந்த வண்டியில் ஒரு சில இஷ்யூஸ் தான் இருக்குது. அதை பிட்வீன் இந்த வீடியோவில் நம்ம போய் பார்ப்போம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு வீடியோக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் கைஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா டோமினர் லவ்வர்ஸ் வந்து கிட்டத்தட்ட நான் அஃபிஷியலாக அவங்க பஜாஜ் வெப்சைட்டில் அண்ட் யூடியூப் சேனலில் போய் பார்த்தா ஃபாலோவர்ஸ் நிறையா இருக்காங்க. 1,00,000க்கு மேலே ஃபாலோவர்ஸ் வந்து ஓவரால் இந்தியாவில் இருக்காங்கன்னே நம்ம சொல்ல முடியும். அதனால் இந்த வண்டி வந்து எல்லாருக்குமே பிடிக்கும்னே நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட இன்ஜினோட டைப்பு நம்மளுக்கு பார்த்தோம்னா சிங்கிள் சிலிண்டர் 4 ஸ்ட்ரோக் DOHC 4 வால்வில் போகிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. லிக்விட் கூல் இன்ஜின் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ட்வின் ஸ்பார்க் அதே போல் நம்மளுக்கு ஃபியூல் இன்ஜெக்ஷன் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க BS6 நாம்ஸ்ன்றதுனால. இதோட சிசி நம்மளுக்கு பார்த்தோம்னா 248.7 cc வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதோட மேக்ஸிமம் டார்க்கு நம்மளுக்கு பார்த்தோம்னா 23.5 Nm ஆஃப் டார்க் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அட் 6500 RPMல வந்து நம்மளுக்கு ரீச் பண்ணுது. சிங்கிள் சிலிண்டர் தான், ஆல்ரெடி சொன்ன மாதிரி லிக்விட் கூல் இன்ஜினு. அதே போல் செல்ஃப் ஸ்டார்ட் மட்டும்தான் இதில் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. கிளச் டைப்பு நம்மளுக்கு பார்த்தோம்னா மல்டிப்ளேட் வித் அசிஸ்ட் ஸ்லிப்பர் கிளச் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவே அந்த கீர் அப் பண்ணுறது டவுன் பண்ணுறது பண்ணிக்கிட்டு ஈஸியாக வந்து நம்ம க்ரூஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு ஏதுவாக வந்து ஸ்லிப்பர் கிளச் யூஸ் பண்ணியிருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். இந்த வண்டியை பொறுத்தவரையும் 6 ஸ்பேர் மேனுவல் கியர் பாக்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் ஃபீச்சர் வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா நம்மளுக்கு டிஜிட்டல் ஸ்பீடாமீட்டர் நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. டாக்காமீட்டர் டிஜிட்டலில் வருது, ட்ரிப்பாமீட்டர் டிஜிட்டலில் வருது, ஓடாமீட்டர் நம்மளுக்கு டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க. சீட் டைப் நம்மளுக்கு பார்த்தோம்னா ஸ்ப்ளிட் சீட் டைப் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஒன் ஆஃப் த இந்த செக்மெண்ட்டில் இந்த பட்ஜெட்லன்னே சொல்ல முடியும் ஒன் ஆஃப் த கம்ஃபர்ட் இருக்கக்கூடிய ஒரு சீட்டுனா டோமினர் 250ல் இருக்க சீட்டு தான் நம்மளுக்கு சொல்ல முடியும். பில்லியனுக்கும் சரி ஆஸ் யூஷுவல் டிரைவருக்கும் சரி ரொம்ப ஒரு கன்வீனியண்ட்டாக ஈஸியாக வந்து வண்டியை வந்து உட்காந்து ஃபீல் பண்ணி ஓட்டுறதுக்கு ரொம்ப தகுந்த ஸ்டியரிங் செட்டப்பும் சரி, சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் சரி சூப்பராகவே கொடுத்துருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். பாடியோட கிராஃபிக்ஸ் வந்து சூப்பராகவே கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் இதில் வந்து 3 கலர் வேரியண்ட் வந்து நம்மளுக்கு வருது. பிளாக், ரெட் அண்டு அந்த ஒரு மாதிரி பால் பச்சை கலரில் எல்லா கலர்ஸுமே நம்மளுக்கு பிளாக் வந்து மிக்ஸ் ஆகி தான் வரும். அப்படி இல்லைனா க்ரே மிக்ஸ் ஆகி வரும். பார்க்குறதுக்கு ஒரு செம்ம லுக்காகவே இருக்குன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். இந்த கலர் வேரியண்ட் வந்து 400ல் கூட கிடையாது. ஆனால் 250ல் வந்து கொடுத்துருக்கிறது இன்னுமே ஆடட் அட்வான்டேஜாகவே இருக்கும். கிளாக் வந்து நம்மளுக்கு தர மாதிரி கொடுத்துருக்காங்க. பேசஞ்சர் ஃபுட் ரோஸும் நம்மளுக்கு வந்துடுது. அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். நெக்ஸ்ட்டு இதோட மைலேஜும் நம்மளுக்கு பார்த்தோம்னா 35 தான் இதோட மைலேஜ் நம்மளுக்கு தரும். ஏன்னா இதோட பவர் வந்து வேறு லெவலில் இருக்கும், டார்க்கும் செம்மையாக இருக்கும். அதனால் நம்மளுக்கு வந்து மைலேஜ் வந்து அந்தளவுக்கு வந்து நம்மளுக்கு எதிர்பார்க்க முடியாதுன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். இதில் ஆக்சிலரேஷன் இதில் பார்த்தோம்னா 0 to 100 வந்து 10.92 செகண்ட்ஸில் வந்து ரீச் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியோட பீக் பவர்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராகவே நம்மளுக்கு பீக் பவரில் கொடுத்துருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். இது வந்து 17.7 செகண்ட்ஸில் வந்து 118 km/h வந்து ரீச் பண்ணுற மாதிரி நல்லா சூப்பரான ஒரு இதில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். டாப் ஸ்பீடும் கிட்டத்தட்ட ஒரு 140+ வந்து நம்மளுக்கு போகுதுன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். எந்த விதமான ஒரு ஸ்ட்ரகிளும் இல்லாமல் சூப்பராகவே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. டுவெல் சேனல் ABS வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. பிரேக்கிங்கும் சூப்பராக இருக்கணும். பவர் இருக்கோ இல்லையோ இருந்தால் கண்டிப்பாக பிரேக்கிங் வைஸும் சரி ரொம்ப சூப்பராகவே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னு நம்மளுக்கு சொல்ல முடியும். இதோட பாடி டைப்பு நம்மளுக்கு பார்த்தோம்னா இது வந்து ஸ்போர்ட்ஸ் நேக்கடு அண்டு ஸ்போர்ட்ஸ் பைக்குன்ற வேரியண்ட் 2 வேரியண்ட்டில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்கன்னு நம்மளுக்கு சொல்ல முடியும். ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. வண்டியோட ஓவரால் டைமென்ஷன் நம்மளுக்கு பார்க்கும் பொழுது வண்டியோட ஓவரால் வித் 836 mm கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகும். நம்மளுக்கு வந்து வண்டியை வந்து நல்லா கார்னரிங் கொஞ்சம் டயர் வைஸ் எது கொஞ்சம் ட்ராப்புன்னு நான் ஆல்ரெடி இன்ட்ரோவில் நான் சொல்லியிருந்தேனோ டயர் வந்து கொஞ்சம் சின்ன டயராக கொடுத்துருக்குறாங்க. அதே போல் ஃப்ரண்ட் செக்ஷனில் வந்து நம்மளுக்கு வந்து அப்சைட் டவுன் ஸ்போக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் கொஞ்சம் சின்ன சைஸில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அது 2 தான் கொஞ்சம் நம்மளுக்கு ட்ராபேக்காக இருக்குது. மற்றபடி எல்லாமே வந்து வேறு லெவலில் ஸ்பெக்ஸ் கொடுத்துருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். வண்டியோட ஓவரால் ஹைட்டுன்னு பார்த்தோம்னா 1112 mm கொடுத்துருக்காங்க. வண்டியோட ஃபியூயல் கேப்பபிலிட்டின்னு பார்த்தோம்னா 13 liters வந்து நல்ல ஒரு பெரிய லார்ஜரான ஒரு டேங்க் கொடுத்துருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். வண்டியோட சீட் ஹைட்டுன்னு பார்த்தோம்னா 800 mm
ஷார்ட்டர் ரைடரும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஏதுவான ஒரு வண்டின்னு நம்ம சொல்ல முடியும். 5.6க்கு மேலே இருக்கவங்களுக்கு ரொம்ப வந்து இந்த வண்டி வந்து ஆப்டாகவே இருக்குன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். வண்டியோட வீல் பேஸ்ன்னு பார்க்கும் பொழுது 1453 mm கொடுத்துருக்குறாங்க. வண்டியோட ஓவரால் வெயிட்டு 180 kilograms. ஹைவேல க்ரூஸ் பண்ணுறதுக்கு ஒன் ஆஃப் த பெஸ்ட் வெஹிக்கிள். டாமினார் தான் எல்லாருமே சஜஸ்ட் பண்ணுவாங்க. இதை விட்டுட்டோன்னா மகேந்திராவில் மோஜோ வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் டாமினார் வந்து நம்மளுக்கு கிடைக்குதுன்னே சொல்ல முடியும். என்ன ஒன்று இதில் ஃபால்ட் ஆச்சுன்னா சர்வீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அந்தளவுக்கு வந்து டெக்னீஷியன்ஸ் வந்து கிடையாதுன்னே சொல்ல முடியும். மற்றபடி இதில் வந்து அந்தளவுக்கு வந்து எந்த விதமான ஒரு கேட்டடாக மேட்ரு எதுவுமே கிடையாதுன்னு நம்மளுக்கு சொல்ல முடியும். கண்டிப்பாக ஒன் ஆஃப் த பெஸ்ட் பைக்னால் க்ரூசிங் செக்மெண்ட்டு, அதுக்கப்புறம் மைலேஜ்லேயும் சரி சூப்பராக இருக்கக்கூடிய ஒரே வண்டினா டாமினார் 250 தான் நம்மளுக்கு சொல்ல முடியும். அண்டர் பட்ஜெட் 2 lakh தான் இதோட ப்ரைஸ் வருது. அதுதான் இன்னும் மேஜர் அட்வான்டேஜாகவே இருக்கும்னு நம்மளுக்கு சொல்ல முடியும். எல்லா ஸ்பெக்ஸுமே கொடுத்து 2 lakhs கொடுக்குறது இன்னுமே அட்வான்டேஜாகவே இருக்கும். அதனால் இந்த வண்டி வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட்டு க்ரூசிங் செக்மெண்ட்டுக்கு சூப்பராகவே இருக்கணும் நேக்கடு வேரியண்ட்டில். இதோட ஹெட்லைட் வந்து நம்மளுக்கு பார்த்தோம்னா எல்இடியில் கொடுத்துருக்காங்க. டெயில் செக்ஷனும் எல்இடியில் கொடுத்துருக்காங்க. சிக்னல் லேம்பும் எல்இடியில் கொடுத்துருக்காங்க. டே டைம் ரன்னிங் லைட்டும் எல்இடியில் கொடுத்துருக்காங்க. இதோட விசிபிலிட்டியும் சரி குறையே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வந்து விசிபிலிட்டி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு காரில் கொடுக்க வேண்டிய செட்டப் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அந்தளவுக்கு வந்து நைட் டைமில் விசிபிலிட்டி எந்த ஃபாக் லேம்பு எதுவுமே நம்மளுக்கு தேவைப்படாது. அந்தளவுக்கு இந்த வண்டியில் வந்து நம்மளுக்கு பிரைட்னஸ் வந்து சூப்பராகவே இருக்குன்னு நம்மளுக்கு சொல்ல முடியும் ஹெட்லைட்டை பொறுத்த வரையும். அதே போல் பிரேக்கிங் வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா ஃப்ரண்ட் செக்ஷன் 300 mm கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு பெரிய பிரேக் செட்டப்ஸ் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நம்மளுக்கு சொல்ல முடியும். ரியர் செட்டப் வந்து நம்மளுக்கு 230 mm கொடுத்துருக்குறாங்க. அதுவும் நல்ல ஒரு பிரேக்கிங் தான் நம்மளுக்கு சொல்ல முடியும். ரொம்ப அருமையான ஒரு பிரேக் ஃபோர்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு வண்டின்னு சொல்ல முடியும். வண்டியோட பீக் பவர் நம்மளுக்கு பார்த்தோம்னா 27 PS வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அட் 8500 RPMல வந்து நம்மளுக்கு ரீச் பண்ணுது. ரொம்ப சூப்பரான ஒரு மோட்ரு. டாமினாரில் என்ன இன்ஜின் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டியூக்கில் 250ல் என்ன இன்ஜின் இருக்கோ அதே தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க. டியூக் 250 வந்து நம்மளுக்கு வந்து வண்டியோட வெயிட் வந்து கம்மி, இது வந்து வெயிட் அதிகம். வண்டி வந்து ஹைவேல சக்கத்தாக க்ரூஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கணும்னு நம்ம சொல்ல முடியும். மேனுவல் டிரான்ஸ்மிஷன் தான் நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளுக்கு வந்து டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன்ஸ் வந்து அப்சைட் டவுன் ஸ்போக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. 37 mm கொடுத்துருக்காங்க. இது ஒரு 43 கொடுத்துருந்தா டோமினார் 400க்கு ஈக்குவலாக வரும். ஆனால் கொஞ்சம் அது நல்லா இன்னும் ஸ்டேபிளாக வண்டி வந்து போகிறதுக்கு எதுவாக இருக்கும், அது நல்லா கொடுத்துருந்துருக்கலான்னு என்னோடய ஃபீலிங்கு. அதே போல் இதில் வந்து மல்டிபிள் அட்ஜஸ்டபிள் மோனோஷாக் வித் ரியர் சைடு வந்து நைட்ராக் சஸ்பென்ஷன்ஸ், வீல் ஸ்ட்ரோக்ஸ் ஆஃப் 110 mm கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட்டு பேக்கு நம்மளுக்கு ரெண்டுமே டிஸ்க் பிரேக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுவுமே நம்மளுக்கு டுவெல் சேனல் ஏபிஎஸ். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி டயரோட சைஸுன்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா ஃப்ரண்ட் செக்ஷன் 100/80 17 inches வந்து கொடுத்துருக்குறாங்க. ரியர் சைடு வந்து 130/17 inches வந்து கொடுத்துருக்காங்க. அலாய் வீல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. டைமண்ட் கட் அலாய் வீல்ஸு பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு நம்மளுக்கு சொல்ல முடியும். நெக்ஸ்ட் இந்த ஃப்ரேமுன்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா பீம் டைப் ப்ரீமெண்டர் ஃப்ரேம் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. டியூப்லெஸ் டயர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கார்னரிங் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ரேடியல் டயர்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதே போல் இதுலேயும் ரேடியல் டயர்ஸு செம்மையாகவே இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் செக்மெண்ட்டு, கலர் வேரியண்ட்டி எல்லாமே சொல்லிவிட்டேன். கண்டிப்பாக இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு கண்டிப்பாக லைக் பண்ணி வாங்குவாங்க. இன்னும் பெரியவங்க கூட நிறைய பேர் வந்து இதை வந்து லைக் பண்ணுவாங்க. ஏன்னா க்ரூஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு இந்த வண்டி வந்து ஜெஜாண்டிக்காக சும்மா வேறு லெவலில் தெரியும். கண்டிப்பாக ஹைவேல க்ரூஸ் பண்ணுறதுக்கு ஒன் ஆஃப் த பெஸ்ட் பட்ஜெட் 2 lakhனா அது இந்த வண்டி தான் என்னோட சஜஷன் சொல்ல முடியும். இவ்வளோ நேரம் என் வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு தேங்க்யூ கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ கைஸ்.